மழையே இல்லாத கரிய இரவு வானத்துல மின்னல் கீற்ற ரசிக்கிறதே தனி அழகுதாங்க. அந்த மின்னல் எப்படி உருவாகுதுன்னு தெரியுங்களா? மேகங்கள் ஒன்னோட ஒன்று உரசும் போதோ இல்லை வேறு சில காரணங்களாலோ மின்னூட்டம் அடையுது. எதிரெதிர் மின்னூட்டம் அடைந்த மேகங்கள் பக்கத்துல வரும்போது காற்று மூலமா மின் பரிமாற்றம் ஏற்படுது. அப்போ ஏற்படுற ஒலிக்கீற்று தான் மின்னல். ஒலியை விட ஒலிக்கு வேகம் அதிகம்ங்க. அதனால தான் நாம மின்னலை முதல்ல பார்க்குறோம். இடி தாமதமாக நம்ம காதுகளை வந்தடையுது. 3 வகை மின்னல் உண்டு. ஒரே மேகத்துக்குள்ள இருக்கிற நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனி கவர்தலால உண்டாகிற மின்னல். இது இன்ட்ரா கிளவுட் லைட்னிங்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, வெவ்வேறு மேகத்துக்கிடையே ஏற்படுற கவர்தலால உண்டாகிற மின்னல். இது இன்டர் கிளவுட் லைட்னிங்னு சொல்லுவாங்க. மூணாவது, மேகத்தோட அடிப்பகுதியில் இருக்கிற எதிர்மின் அயனி பூமியில இருக்கிற நேர்மின் அயனியை கவர்ந்து இழுக்கிறதால உருவாகிற மின்னல். இதுதான் ஆபத்தானது. இலக்கியங்கள் மின்னல் மின்னுறத மலை கண் சிமிட்டுற போல இருக்கும்னு வர்ணிச்சிருக்காங்க. நீங்க இடி மின்னலை பார்த்து ரசிச்சதுண்டா, பயந்ததுண்டா?